நாம் காலிஃப்ளவர் பால் கூட்டு செய்வதற்கு காலிஃப்ளவரை பொடியாக நறுக்கி வெந்நீரில் 2 நிமிடம் போட்டு எடுக்க வேண்டும். நாம் வெந்நீரில் போட்டு எடுத்தவுடன் காலிஃப்ளவர் ஆறவும் அதனுடன் நன்றாக பழுத்த தக்காளி பழத்தை பிழிய வேண்டும். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம் பொரியவும் நறுக்கிய பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு நன்றாக வதக்கி அதனுடன் காலிஃப்ளவர் தக்காளியை போட்டு நன்றாக வதக்கி தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நன்றாக கிளறி 1 கப் காய்ச்சி ஆறிய பால் ஊற்றி மிதமான தீயில் மூடி போட்டு 4 நிமிடம் வைத்தோம் என்றால் அருமையான காலிஃப்ளவர் பால் கூட்டு ரெடி. இது சப்பாத்தியுடன் மிக அருமையாக இருக்கும். நாம் சாம்பார் சாதம், குழம்பு சாதம் அனைத்திற்குமே இது மிக சுவையாக இருக்கும். பாலுடன் சேர்த்து வேக வைப்பது